நேயர்களுக்கு வணக்கம். இன்று சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் அன்புமாரி அவர்களை அவர்களுடைய இல்லத்தில் நேர்காணல் செய்கிறோம். இந்த நேர்காணலில் தற்போதைய அரசியல் சூழ்நிலை என்பது மட்டுமல்லாது இந்து சமயத்தில் நிறைய இயக்கங்கள் தற்போது உருவாகி வருகிறது, ஏற்கனவே உள்ளது. அதேபோல் அந்த இந்து அமைப்புகள் என்ன செய்கிறது என்று உள்ளிட்ட பல்வேறு கேள்வி கணைகளுடன் திரு அன்புமாரி அவர்களை இப்போது நேர்காணல் செய்யலாம். அண்ணா வணக்கம். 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 அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் எப்போது உருவாக்கப்பட்டது? நான் இயக்க ஆரம்பித்து 2016 9வது மாதம். ஆனால் இந்து சமுதாய பணிக்காக 1996 நான் வந்துட்டேன். 96 வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக 2001 அந்த இயக்கத்திலேருந்து வெளியே வரேன். அதுக்கப்புறம் வேற ஒரு இயக்கத்தில் ஒரு 15 வருஷம் பயணம் பண்ணேன். அதுலேயும் உங்களுக்கு அரசியல் கட்சினாலே எப்படி இருக்குன்னு தெரியும், கருத்துக்கள் நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. 2016 9வது மாதம் அந்த இயக்கத்திலிருந்து வெளியே வந்து முழுமையாக ஓய்வு எடுக்கலாங்கிற ஒரு சூழல் உருவாச்சு. ஓய்வில் இருந்த என்னோட பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் சகோதரர்கள் அத்தனை பேரும் ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. அரசியலாக நம்ம பயன்படுத்தாம இந்துக்களுக்காக நம்ம ஏன் ஒரு இயக்க ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த இயக்கத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். 8 வருஷமா இந்த இயக்கத்தில் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க கேட்டீங்க அரசியல் கட்சியா அல்லது அமைப்பான், இது முழுக்க முழுக்க இந்துக்களுக்காக போராட வாழாட பரிந்து பேசுவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்து அமைப்புகளை சார்ந்த பல தலைவர்கள் உருவாகி இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மக்கள் கட்சி இருக்காங்க, அனுமன் சேனா இருக்காங்க, பாரத் சேனா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அரசியல் தலைவர் இந்து அமைப்புகளுடைய அரசியல் தலைவர்களாகவே இப்போ வளம் வந்துட்டு தான் இருக்காங்க. நிறையா செய்தி தொலைக்காட்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டிகள்லாம் போய் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய சக்தி சேனா இந்து இயக்கம் என்ன பண்ண போகுது? அதாவது நீங்கள் கேட்டீங்க இந்து மக்கள் கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி இந்து அமைப்புகளாக இருக்குன்னு சொல்லுங்க. அரசியல் கட்சி வேற, இது அமைப்பு. அரசியலுக்குள்ள நீங்க போயிட்டால பல சூழல்ல மக்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மக்களுடைய பல கட்ட நிகழ்ச்சிகளை நம்ம சந்திச்சு பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கிறிஸ்துவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்த கிறிஸ்துவர் ஒன்று சேருவாங்க. அதே போல ஒரு இஸ்லாமியனுக்கு ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்த இஸ்லாமியன் ஒன்று சேருவாங்க. ஆனா இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் ஒன்று சேரதில்லை. அதனால இது முழுக்க முழுக்க இந்துக்களுக்காகவே தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஒரு சாதாரண கவுன்சிலர் எலெக்ஷனுக்கும் கூட எங்களுடைய அமைப்பு போட்டியிடாது. ஏன்னா எங்களுக்கு எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், கவுன்சிலர் ஆகணுங்கிற எண்ணமே கிடையாது. இந்துக்கள் எங்க பாதிக்கப்படுறாங்களோ அங்க குரல் கொடுக்கறதுக்காக இந்த இயக்கத்தை நாங்க பயன்படுத்துறோம். நீங்க சொல்ற மாதிரி இந்து இருக்கிறவங்களுக்கு ஏன் அந்த உணர்வும் ஒற்றுமையும் வர்றதில்லை? நீங்க தான் திராவிடங்கிற பேர்ல மக்களை பிரிச்சு வச்சுக்கிறீங்க. நீ அந்த சாதி, நான் இந்த சாதி, நீ சத்திரிய வம்சம் அப்படின்னு பல்வேறு சூழ்ச்சியை முதல்ல பின்னி இருக்கிறீங்க. இது கிட்டத்தட்ட 50 வருஷம் 60 வருஷத்தை சூழ்ச்சியை உடனடியாக நம்ம சரி பண்ண முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா, அதனாலதான் எங்களுடைய இயக்க ஆரம்பிக்கிற போது வளமான தமிழகம், வலிமையான பாரதம், ஊழலற்ற தமிழகம், ஒன்றுபட்ட பாரதம், கேட்காத ஜாதி என்னன்னு கேட்காதே, சொல்லாதே ஜாதியின் பேரை சொல்லாதே, நாமெல்லாம் இந்துக்கள், நமக்கு தேவை ஒற்றுமை, இமய முதல் ஈழ வரை இந்த நாடு இந்து நாடுன்னு நாங்க சொல்றோம். இந்து நாடு, ஆனா இந்துக்களிடையே ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமையை உண்டு பண்றதுக்கு கண்டிப்பா உருவாக்கும். அது ஒன்றும் மாற்றுக்கிறதே வேண்டாம். நிச்சயமா இந்துக்களை ஒருங்கிணைக்கிற பணியை தான் இந்த இயக்கம் செஞ்சுட்டு இருக்கு. சப்போஸ் இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து நாங்களும் வர்றேங்க, அமைப்பு நல்லா செயல்படுது,
கிறிஸ்துவ சமயத்துல இருந்து நாங்கள் ஒரு 4 பேர் வர்றோங்க, உங்க அமைப்பு நல்லா செயல்படுது அப்படின்னு யாராவது ஒரு இளைஞர்கள் இல்லை நல்லா ஒரு வயது நல்லா அறிவு உள்ளவங்க வந்தவங்க கூட வந்து சேர்ற அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உங்கள் அமைப்பில் இடம் கொடுக்குறீங்க. கட்டிச்சோத்துக்குள்ள பெருச்சாலை விட்டு பார்க்கறதுக்கு நாங்கள் ஒருபோது ஏற்றுக்க மாட்டோம். சரிங்களா? அப்போ இது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கான அமைப்பு, இந்துக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஒரு அமைப்பு. அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்கள் நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். நீங்க சிறுபான்மைன்னு சொல்லி எல்லா சலுகையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு எதுவுமே இல்லை. அந்த வருத்தம் இருக்கு. இன்னைக்கு கோவில் பணத்தை எடுத்து மசூதிக்கு செலவு பண்றாங்க, சர்ச்சு பணத்தை எடுத்து இதுக்கு செலவு பண்றாங்க. அப்படி இல்லை, முழுக்க கோவில் பணத்தை எடுத்து சர்ச்சுக்கு செலவு பண்றாங்க, மசூதிக்கு செலவு பண்றாங்க, அதுவும் போக மக்களுக்கு செலவு பண்றாங்க. ஆனா ஒரு மசூதி பணத்தை எடுத்து நீங்க இந்துக்களுக்கு கொடுக்கறது இல்லை, அரசாங்கத்துக்கு கொடுக்கறது இல்லை. சர்ச்சு பணத்தை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுக்கறது இல்லை, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு கொடுக்கறது இல்லை. உங்க மதத்தை பெருக்கிறதுக்காக நீங்க 2 பேருமே வேலை செய்றீங்க. ஆனா எங்களுடைய மதத்தில் இருக்கக்கூடிய பணங்களை எல்லாம் எடுத்து நீங்க சிறுபான்மைங்கிற பேர்ல முழுமையான சலுகை நீங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. அப்ப இங்க சிறுபான்மை யாருன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள் இன்னைக்கு சிறுபான்மையா மாறிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையை மாத்திரக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கிறோம். நாங்க எந்த மதத்தை பத்தி விமர்சனம் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்க சொல்றீங்க இது ஜனநாயக நாடு, எல்லாரும் ஒண்ணுதானே அப்படிங்கிறீங்க. நாங்க ஏற்றுக்கிறோம். ஆனா மதத்துக்கு ஒரு சட்டத்தை வச்சுக்கிறீங்களே, அதுதான் எங்களால் ஏற்றுக்க முடியாம இருக்கு. ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியனுக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு அநீதமான சட்டம் இருக்கு. இதையெல்லாம் உடைக்கிறதுக்காக தான் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றாங்க. பொது சிவில் சட்டத்தை நாங்க ஆதரிக்கிறோம். பொது சிவில் சட்டத்தை நீங்க இந்தியா அளவுல நீங்க ஆதரிக்கிறீங்க. தற்போதைய பாரதிய ஜனதா அரசுக்கு முழு ஆதரவு கொடுக்குறீங்க. அதுல எந்த மாற்றத்தை இந்த சட்டத்தை கொண்டு வர நிச்சயமா அந்த சட்டம் வெல்லுமா? நிச்சயமா வெல்லும். ஏன் வெல்லாதுங்கிறீங்க? ஜம்மு காஷ்மீரில் 370 ஆர்டிக்கல் நடக்குமா, ஜெயிக்குமா, அது பூரா பயங்கரமான நாடு, உங்களுடைய இதெல்லாம் பழிக்காது அப்படின்னாரு. நரேந்திர மோடிங்கிற ஒரு சிங்கம் அதை நிறைவேற்றி கொடுக்கலையா? அவ்வளவு பெரிய இடத்துல ஏன் இந்த சட்டத்தை நீங்க இது பண்ண முடியாது? ராமர் கோவில் கட்டுவது எங்களுடைய கனவு. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அதுக்குண்டான அறிக்கை நாட்டி இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிற அளவுக்கு அங்க பணி நடந்துட்டு இருக்கு. விரைவில் ராமர் கோவில் திறக்கப்படுது சார். அதுக்கெல்லாம் நாங்க இங்கிருந்து போக போறோம். மகிழ்ச்சியா இருக்கு. எவ்வளவு பேர் திரண்டு போகலான்ட்டு இருக்கீங்க உங்க அமைப்பு சார்பில்? எங்க அமைப்பு சார்பில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் போவோம். உங்க அமைப்பு சார்பில் அது போக பொதுமக்களை நிறைய திரட்டுவோம். திரட்டுறதை விட பிரதமருடைய பணிக்கு உண்டான அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் அங்க கூடுவாங்க. அதுதான் எங்களுடைய லட்சியம். அதே போல அந்த ராமர் கோயில் கட்டுவதற்கு இந்து அமைப்புகள் என்ன மாதிரி உதவிகள்லாம் பண்ணிருக்கு? நிறைய பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்க? நிதி உதவி பண்ணியிருக்கிறோம், ஒவ்வொரு லீடர்ஸை பார்த்துக்கிறோம், இருக்கிறவங்க கிட்ட 1000 ரூபா வசூல் பண்ணி கொடுத்துக்கிறோம், இல்லாதவங்களை தேடி 10 ரூபா வாங்கி கொடுத்துக்கிறோம். நிறைய வசூல் பண்ணி நிறைய கொடுத்துருக்கு. ஆனால் இருந்தாலும் பல 1000 கோடி வசூல் அங்கே வந்திருக்கு. ஏன்னா இதனுடைய நோக்கமே அங்கே ஒரு ராமர் ஆலயம் அமைக்கணும், அதுக்காக நிதி கொடுக்கணும். நிறைய பேர் தானா முன் வந்து கொடுத்துக்கிறாங்க. நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க, தங்க பிஸ்கட் உள்பட வந்திருக்கு. அந்த ராமர் கோயில் வந்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குமா இல்லை தனியாக இண்டிபெண்ட்டாக? அது எப்படிங்கிறது எனக்கு சரியா தெரியல. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு சொந்தக்காரர் தான் அந்த வீட்டில் இருக்கும்னு விரும்புவோம். நீங்கள் இந்த அறநிலத்துறை மாதிரி நான் வீடு கட்டணும்னு உள்ளே வந்துட்டு இது அறநிலத்துறை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. அதனால அதை மேலோட எப்படி முடிவு பண்ணதோ அது பிரகாரம் போகும். இப்போ கோயம்புத்தூர்ல வந்து நீங்களே வந்துட்டு இந்த காதலர் தினத்து சமயத்திலாம் பார்த்தீங்கன்னா 2 நாய்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுங்க. அது இந்திய அளவில் வந்துட்டு பிரபலமாச்சு. அப்புறம் நம்ம வாவுசி பூங்கால வந்துட்டு பல்வேறு இந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து காதலர்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இது செய்கிறாங்க. இந்த
இந்த காதலர் தினத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா இல்ல எதிர்ப்பா? ஏன் அந்த அன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பண்றீங்க? அதாவது அன்னைக்கு வந்து பிப்ரவரி 14ங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, காதலருக்கு வந்து சத்தியசானா இந்து மக்கள் இயக்கம் ஒருபோதும் எதிர் கிடையாது. நிறைய பேர் அன்புமாரி காதலர் எதிர்க்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் வருது. அந்த அடிப்படையில் தான் நீங்க கேள்வி கேட்குறீங்க. அன்புமாரியை பொறுத்த வரைக்கும் நானே காதல் திருமணம் தான். சரிங்களா? அதனால காதலருக்கு நாங்க எதிரி இல்லை. அது ஒரு கிறிஸ்தவருடைய இறந்த தினம். அந்த இறந்த தினத்தை எப்படியாவது கலாச்சார சீர்குலைப்பு பண்ணணுங்கிறதுக்காக இளைஞர் மத்தியில் காதலர் தினம் சொல்லி ஒரு இதை பூத்துறாங்க. அன்னைய நாட்டு கலாச்சாரத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். காதலருக்கு ஒருபோது நாங்கள் எதிர்க்கல. எத்தனையோ தினம் இருக்கு. அன்னைக்கு மட்டும் நீங்க ஒன்றும் இல்லை சார். பார்த்தீங்கன்னா 16 வயசுக்குள்ள அன்னைக்கு காதலர் தினத்தை அன்னைக்கு வீட்டுக்கு கோயிலுக்கு போறாங்கன்னா பேரண்ட்ஸ் தப்பா நினைக்கிறாங்க. பிள்ளை யாரு கூட போக போகுது, எங்க போக போகுது அப்படின்னு. அதே போல ஒரு 16 வயசு பையன் வெளியே போனான்னா அந்த பேரண்ட்ஸ் தப்பா நினைக்கிறாங்க. ஆனா அவங்க போறது கோவிலுக்கும் வேலைக்கும் தான் போறாங்க. அந்த தினங்கிற பேர்ல கலாச்சார சீர்குலைவை தான் நாங்க இருக்கிறோம். ஒருபோது நாங்கள் காதலுக்கு எதுவும் இல்லை. உண்மையான காதலருக்கு நீங்க சொன்ன மாதிரி வஉசி மைதானத்துல சத்தியசானா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்த்தி கல்யாணமே பண்ணிக்கிட்டு போனோமே, யாரும் வரலையே. அவங்க நின்று கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். அது ஒன்றும் மாட்டுக்கிறது இல்லை. ஏன்னா காதலருக்கு வந்து 8,5 லட்சம் செலவானாலும் சரி, இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு அந்த பிப்ரவரி 14 அன்னைக்கு சொன்னாங்கன்னா என்னுடைய தலைமையிலே தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். அதுல எந்த மாட்டு கருத்தும் இல்லை. யாரா இருந்தாலும் சொல்லுங்க, பண்ணி கொடுத்துடலாம். அதனால காதலருக்கும் உங்களுக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை. இல்ல, அந்த தினத்தை தான் நீங்க எதிர்க்கிறீங்க. அப்படிதான்.